அனைவருக்கும் வணக்கம். நான் நளினி இளங்கோவன். வெல்கம் டு குயின் அட் ஹோம் தமிழ். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ரொம்ப ஈஸியான ஆனால் நல்ல எஃபெக்டிவான ஒரு கஷாயம் இல்லை சூப், எப்படி வேணாலும் சொல்லலாம். நாள்பட்ட சளி, யூஸ்வலாக வர்ற கோல்டு எல்லாத்துக்குமே இந்த கஷாயம் ரொம்ப எஃபெக்டிவாக வேலை செய்யும். அந்த கஷாயம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நான் எப்போல்லாம் வீடியோ அப்லோட் பண்ணுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். என்னோட எல்லா வீடியோவையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கஷாயம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: குப்பை மேனி இலை, தூதுவளை இலை, இலை பூ ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். தூதுவளையில் பின்னாடி முள் இருக்கும், பார்த்து கவனமாக எடுத்துக்கணும். அப்புறம் துளசி, தும்பை இலை, தும்பை பூ ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். பூ கிடைச்சா யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி கிடைக்கலனா தும்பை இலை மட்டும் கூட யூஸ் பண்ணலாம். அப்புறம் முக்கியமாக கற்பூரவள்ளி இலை கண்டிப்பாக சேர்த்துக்கணும். அப்புறம் நாயுருவி இலை. இது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டு தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். இதில் சேர்த்துருக்கிற, இப்போ இதில் நான் சொல்லியிருக்கிற எல்லா இலையுமே சேர்க்கணும் அப்படின்ட்டு கிடையாது. ஒரு சில இலைகள் கிடைக்கல அப்படின்னா பரவாயில்ல. அதாவது இப்போ குப்பை மேனி, நாயுருவி இதெல்லாம் கிடைக்கலன்னா பரவாயில்ல. ஆனால் கற்பூரவள்ளி இலையும் தும்பை இலையும் கண்டிப்பாக நீங்கள் சேர்த்துக்கணும். கற்பூரவள்ளி, தும்பை, துளசி, தூதுவளை இதனாலும் கண்டிப்பாக நீங்கள் சேர்த்துக்கணும். இது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் எடுத்துட்டு தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் நல்லா ஊற வச்சுட்டுங்க. ஏதாவது மண் இதெல்லாம் போகிறதுக்கு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துட்டு நமக்கு எவ்வளோ அளவு வேணுமோ, அதாவது கஷாயம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி எல்லையை எல்லாத்தையும் அதில் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிடணும். அதோட எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்குற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுருங்க. கொதிச்சதுக்கப்புறம் ஒரு 4-5 பல் பூண்டு எடுத்து நல்லா இடித்து கொதிச்சுட்டு இருக்கும்போது அதில் போட்டு இதையும் சேர்த்து கொதிக்க விடுங்க. கூடவே கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்து கொதிக்க விட்டு இறக்கிடலாம். அதை அப்படியே ஃபில்டர் பண்ணி அது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து குடிக்கலாம். இது குடிக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், சூப் மாதிரி இருக்கும். இல்லை சால்ட்டு சேர்த்து செய்ய வேணாம் அப்படின்னா நீங்கள் மிளகுத்தூளும் பூண்டும் சேர்க்குறத விட்டுட்டு அதுக்கு பதிலாக பனங்கல்கண்டோ இல்லை பனை வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை இனிப்புக்காக சேர்த்து அந்த மாதிரியும் சாப்பிட்டுக்கலாம். இந்த கஷாயத்தை குழந்தைகளும் எடுத்துக்கலாம், பெரியவங்களும் எடுத்துக்கலாம். காலை மாலை 2 வேளையும் குடிக்கலாம். 2 நாள் நீங்கள் குடிச்சு பார்க்கும்போதே ஒரு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன்.